பன்னீர் மோமோஸ் வந்து நம்ம கடையில் போய் சாப்பிட்ருப்போம். பட் வீட்டில் செய்யலான்னு நினைக்கும்போது நம்ம செய்ய மாட்டோம் இல்லையா? பட் ஆனால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செய்வீங்க. ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ பன்னீர் வச்சு ஒரு சூப்பரான மோமோஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு சூப்பராக காரசாரமான ஒரு சட்னி எப்படி பண்ணலான்றது பார்த்துடலாமா? 1 கப் மைதா எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நம்ம சாஃப்ட் டோவாக நல்லா பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சுருங்க. மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 1 ஹவருக்கு வந்து நல்லா ஊறட்டும். இப்போ ஸ்டஃபிங்க்கு வந்து பன்னீர் எடுத்திருக்கேன். நல்லா திருவி எடுத்துக்கோங்க. இது கூட வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் குடமிளகா சேர்த்துருக்கேன். நமக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸ் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸ் சின்ன கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட வந்து சில்லி பவுடர், கரம் மசாலா, கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துருக்கேன். பேப்ரிகா பவுடர் சேர்த்துருக்கேன். வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. அது ஸ்டஃபிங் ரெடி ஆயிடும். இப்போ மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. சின்ன உருண்டையாக எடுத்துகிட்டு நம்ம வந்து மூடி, டிஃபன் பாக்ஸோட மூடி இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான ரவுண்டான ஷேப் கிடச்சிடும் நமக்கு. ஸோ அதை வந்து எடுத்துகிட்டு நம்ம உள்ள ஸ்டஃபிங் வச்சுட்டு இந்த மாதிரி ஷேப்பில் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஷேப் பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸி. நம்ம கொழுக்கட்டெல்லாம் பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அதனால் வந்து இது ஈஸியாகவே இருக்கும் நம்ம பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் எடுத்துகிட்டு நம்ம வந்து இட்லி குக்கரில், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்டீமர் இருந்தால் கூட அதுலேயும் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தான் ஆகும் இது வந்து குக் ஆகிறதுக்கு. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிரும். சாஃப்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம சட்னிக்கு ரெடி பண்ணிடலாம். பூண்டு, தக்காளி, அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, இது வந்து தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம வந்து மிக்ஸர் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கடாய் வச்சுட்டு எண்ணெய் விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்துட்டிங்கன்னா சூப்பரான சட்னி ரெடி ஆயிரும். கடைசியாக கொத்தமல்லி இருந்தால் தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மோமோஸ் அண்ட் காரசாரமான சட்னி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. அதுவும் பன்னீர் ஸ்டஃபிங் வச்சது செம்மையாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.